வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கோபிநாத். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 31,000 ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறோம். இந்த பிசி யாருக்குன்னா நமக்கே தான், நம்ம கடைக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன காம்பனண்ட் நம்ம வாங்கியிருக்கோம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மதர் போர்டு பார்க்கலாம். மதர் போர்டு வந்து ஜிகாபைட்டில் B450M. இதோட ரேட் வந்து என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாமா. இதோட ரேட் வந்து 5,695 ரூபா. நம்ம ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் கம்பேர் பண்ணும் போது எனக்கு அமேசானில் ரேட் கம்மியாக இருந்துச்சு, அதனால் இதை அமேசானில் ஆர்டர் போட்டுட்டேன். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற? ரெண்டு ஸ்டிக், அப்புறம் மதர் போர்டு, நெக்ஸ்ட் வந்து ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அமேசானோட ஃப்ளிப்கார்ட்டில் ரேட் கம்மியாக இருந்துச்சு. 1000க்கு மேலே எனக்கு கம்மியாக இருந்ததுனால நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டுட்டேன். வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ப்ராசஸரை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். இந்த பின் ஏதாச்சும் பெண்ட் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், வேஸ்ட்டு. இது எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. அப்பாடா. அப்புறம் இது கூலிங் ஃபேன், இது கூடயே வந்துடும். தெர்மல் பேஸ்ட் இதுலேயே இருக்குது, அதனால் நம்ம தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ண தேவையில்லை, இதிலே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேமு XBG பிராண்டில் 8GB ரேம், DDR4 ரேமு. வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். இதோட ரேட்டும் நான் சைடில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதையும் நான் வந்து அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன், ஏன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ரேட் அதிகமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து SSD வந்து ஹேண்ட் எக்ஸ்போர்ட்டில் 512GB SSD. இதோட ரேட்டும் நான் சைடில் கொடுக்குறேன். ஃப்ளிப்கார்ட்டை விட எனக்கு அமேசானில் கம்மியாக இருந்ததுனால இதை நான் அமேசானில் ஆர்டர் போட்டிருக்கிறேன். நீங்களும் ரெண்டுத்துலேயும் கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எஸ்எம்பிஎஸும் ஹேண்ட் எக்ஸ்போர்ட் பிராண்டு தான். VS500L மாடலில் வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். இதுவும் நான் வந்து அமேசானில் தான் ஆர்டர் போட்டேன். இதோட ப்ரைஸும் நான் ஃப்ளிப்கார்ட் அமேசான் ரெண்டுத்துமே நான் உங்களுக்கு சைடில் போடுறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் வாங்கும் போது ஆஃப்லைன் பெட்டரா இல்லை ஆன்லைனில் எதில் கம்மியாக இருக்குன்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஸ்க்ரூஸ் இதெல்லாமே இதிலே கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக வந்து கேபினெட்டும் ஆண்டஸ் போட்டு தான். இதையும் நான் அமேசானில் தான் ஆர்டர் போட்டேன். வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். இதோட ரேட்டு நான் உங்களுக்கு மேலே இதில் கொடுக்குறேன் இமேஜில். நான் கீழே எடுத்து வச்சுட்டு எடுக்கிறேன்ப்பா. மேலே வந்து மேக்னெட்டிக் ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்குறாங்க. சைடில் டெம்பர் கிளாஸ் இருக்குது. டெம்பர் கிளாஸை ஃபஸ்ட்டு நம்ம கழட்டிட்டு மதர் போர்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். டெம்பர் கிளாஸை சேஃபாக எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா வளைஞ்சி போயிடும். நெக்ஸ்ட்டு இந்த பக்கத்தில் இருக்கிறதையும் கழட்டி எடுத்துடணும். அப்போ தான் நம்ம போர்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு மதர் போர்டை எடுத்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கேபினெட்டில் மதர் போர்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராசஸரை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ப்ராசஸரில் இந்த சைடில் மார்க் இருக்கும். அதே மாதிரி மதர் போர்ட்லேயும் மார்க் இருக்கும். கரெக்டாக அந்த மார்க்குக்கு நேராக வச்சு உட்காந்துருக்கான்னு பார்த்துட்டு இந்த இவரை அழுத்தி உள்ள விட்டுருக்கேன். அவ்வளோதான், ப்ராசஸர் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி கூலர் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ரெண்டையும் கழட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கூலர் ஃபிட் பண்ணணும். ஏன்னா இது ஸ்க்ரூ டைப்பில் இருக்கிறதுனால இதை எடுத்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். இது வந்து கிளிப் டைப்பில் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். வாங்க ஃபஸ்ட்டு கழட்டிடலாம்.
continuous screw technique. அப்புறம் கூலர் ஃபிட் பண்ணியாச்சு. இதை கூலர் பண்ணிட்டேன். A few minutes later. Next RAM. நெக்ஸ்ட்டு எஸ்எஸ்டியை போட்டுடலாம். எஸ்எஸ்டி வந்து இங்கே இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டிட்டு எஸ்எஸ்டி போட்டுட்டு ஸ்க்ரூவை போட்டுருங்க. மதர் போர்டு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஹார்ட் டிஸ்க் போடுறதா இல்லை, ஏன்னா நம்மக்கிட்ட ஹார்ட் டிஸ்க் இல்லை. நம்ம ஃப்யூச்சரில் எல்லாத்தையும் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மதர் போர்டு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பவர் சப்ளையே உள்ளே வச்சு ஸ்க்ரூ பண்ணிடலாம். One hour later. போர்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லா இடத்துலையுமே ஸ்க்ரூ போடணும். நல்லா ஸ்க்ரூ சாப்பிடாச்சு. ஓகே மென்ஷன் பண்ணணும். ஓகே இந்த கிளிக் பண்ணி பண்ணலாம். Three days later. கேபிள் மேனேஜ்மெண்ட் முடிஞ்சு இப்போ பிசி ஆன் ஆகலான்ட்டு
ஒரு டைம் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பிசி பில் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஓஎஸ் மட்டும் தான் போடணும். ஓஎஸ் வந்து உங்களுக்கு போட தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுவும் ஒரு வீடியோவாக போடுறேன். அப்புறம் இதோட பட்ஜெட் வந்து 31K. ரேட்டெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி டிஸ்பிளேல போட்டிருப்பேன். இங்கே வாங்கிறதுக்கு முன்னாடி எதில் பெஸ்ட்டாக இருக்குது, என்ன ரேஞ்சில் எதிர்பார்க்குறீங்க, அதோட ரேட் என்னென்ன வருது, அமேசானில் எப்படி இருக்குது, ஆஃப்லைனில் எப்படி இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் போடுங்க. ஆர்டர் போடுறது பெருசில் 7 day ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. அப்புறம் ஏதாச்சும் ப்ராப்ளம்னா ரிட்டன் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டம் பிசி வேணும்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் பண்ணித்தரேன் பெஸ்ட் ப்ரைஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.